Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்குற டாபிக் பாருங்கள். நீங்கள் முதல்ல கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் ஆகாமல் பார்த்தீங்கன்னா உங்களில் யாரெல்லாம் 3 வீலர் 4 வீலர் காஸ்ட்லியான கார்கள்லாம் வச்சுருப்பீங்களோ அவங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் ஆகாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது நான் இப்போ கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ இன்டர்கனெக்ட் கேபிள். இதுக்கு பேர் வந்து ஆடியோ இன்டர்கனெக்ட் கேபிள். இந்த கேபிள் வந்து நம்ம 3 வீலர் 4 வீலரில் நம்ம ஆடியோ சிஸ்டம் வச்சுருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆம்பிளிஃபையர் இருக்கும், இங்கே ஒரு பிளேயர் இருக்கும். இந்த பிளேயர்லேருந்து அவுட்புட் எடுத்து ப்ரீ அவுட் எடுத்து நீங்கள் வந்து ஆம்பிளிஃபையருக்கு வந்து இன்புட் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது அந்த கேபிளோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக, ரொம்ப குவாலிட்டியாக, ரொம்ப ஷீல்டிங் எல்லாம் 100% பக்காவாக இருக்கும்போது தான் அது வந்து ஹம் நாய்ஸ் இல்லாமல் உங்களுக்கு குவாலிட்டியில் வந்து 100% கிளாரிட்டி கிடைக்கும். கேட்பதற்கு ரொம்ப இனிமையாக, நாய்ஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த கேபிள் அப்படியே வந்து உங்களுடைய யூஎஸ்பி பிளேயர்லேருந்து ப்ரீ அவுட் எடுத்து அதுலேருந்து அப்படியே இன்புட் பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பூஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஹை பூஸ்டிங் இருக்கும். இப்போதைய கரண்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாஸ்பெட் ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணுறாங்க. பூஸ்டிங்காக மாஸ்பெட்டை யூஸ் பண்ணும்போது அதனுடைய பூஸ்டிங் வந்து அதாவது வந்து ஒரு இன்புட் ஒரு அவுட்புட் அப்படி எடுக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா பூஸ்டிங் வந்து ஹை ஆம்பிளிடியூட்டில் எடுக்கும்போது இந்த இன்புட் வந்து கரெக்டாக ரொம்ப துல்லியமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நாய்ஸ் எதுவுமே இல்லாமல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் இந்த இன்டர் கனெக்ட் கேபிளை வந்து யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க கம்பெனிக்காரங்க. ரைட், இதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையா டைப்ஸ் இருக்குது. நிறைய டைப்ஸ் மீன்ஸ் ரொம்ப குவாலிட்டி அண்டு லென்த் வைஸ் அப்படின்னு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. நம்ம மதுரை ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த கேபிளோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது எப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சிஏ பிளக் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டட் அப்படிங்கும்போது இதில் வந்து 0 ரெசிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த 2 சைடு இந்த ஆர்சிஏ பிளக் இந்த ஆர்சி சாக்கெட் ரெண்டுமே போத் நான் இப்போ என்ன சொன்னோன்னா அதே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் வந்து ஓஎஃப்சி கேபிள்னா ஆக்சிஜன் ஃப்ரீ காப்பர் கேபிள். ஆக்சிஜன் ஃப்ரீ காப்பர் கேபிள்னா எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலையும் இந்த காற்று உள்ளே புகாமல் இருக்கிறதுனால ரஸ்ட் ஆகாது. கேபிளோட குவாலிட்டி எந்த விதத்தில் டேமேஜ் ஆகாதனால எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த கேபிளோட குவாலிட்டியில் எந்த சேஞ்சஸுமே இருக்காது. அப்போ உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகாதனால குவாலிட்டி லாஸ் 0.001% குவாலிட்டி லாஸ் இருக்காது. அப்போ சூப்பராக இருக்கும். ஸோ டே 1 என்ன குவாலிட்டியோ அதே தான் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கழிச்சதுக்கு அப்புறம் இதே குவாலிட்டி அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ரைட், அதுக்கப்புறம் பாருங்க, இதில் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்து நாய்ஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டெக்னாலஜி அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா ஹைபர் ட்விஸ்டட் ஷீல்டிங் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி அடாப்ட் பண்ணியிருந்தால இந்த கேபிளுடைய ஷீல்டிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக பயங்கரமாக ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ட்விஸ்ட் பண்ணி எடுத்துருக்கனால எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இருக்காது, குவாலிட்டி லாஸே இருக்காது. ஸோ ரெசிஸ்டன்ஸ் இருக்காது. 0 dBm லாஸ் இருக்கும். 0 dBm லாஸ், அதாவது இந்த எண்டில் என்ன பார்க்குறீங்களோ அதனுடைய அதர் எண்டில் பார்த்தீங்கன்னாலும் குவாலிட்டி லாஸ் இல்லாமல் 0 dBm இருக்கும். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி லாஸ் இல்லாமல் இருக்கும்போது ஸோ ஒரு இன்புட் கொடுத்து ஒரு அவுட்புட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மதுரை ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இருக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய லெங்க் இருக்குது, ரொம்ப குவாலிட்டிஸ் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. ஃபோன் நம்பர் இருக்குது, உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து கார் ரிலேட்டடாக, ஆடியோ சிஸ்டம் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனி டைம் எனக்கு கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மெட்டீரியலை வந்து நீங்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். தேவை வந்து ஒரு ஜிபே அட்ரஸ், அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நான் உங்களுக்காக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறது உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். சந்திப்போம் நாளைக்கு ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.